லாரி பெக்கர் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து கேரளாவிலேருந்து ஒரு முறை திருவனந்தபுரத்தில் வந்து மகாத்மா காந்தியை பார்க்கறதுக்காக சபர்மதி ஆசிரமத்துக்கு போகிறார். 1.5 நாள் காத்திருப்புக்கு பிறகு காந்தி வந்து அந்த ஆசிரமத்திலேருந்து வெளியே வரார், இந்த வீட்டிலேருந்து வெளியே வரார். வந்தோடனே இவர் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இவர் வந்து லாரி பெக்கர், பெரிய பிரிட்டிஷ் ஆர்கிடெக்ட் அப்படின்னு. காந்தி உடனே திரும்பி, பெக்கர் எது ஒரு விச் இஸ் தி பெஸ்ட்டு ஹவுஸ் அப்படின்னு கேட்குறாரு. லாரி பெக்கர் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல அப்படின்னு சொல்கிறார். இல்லை, எந்த வீட்டை ஒரு நல்ல வீடுன்னு சொல்லுவீங்கன்றார். ஐ டோன்ட் நோ அண்டர்ஸ்டாண்ட் சார் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, எந்த வீடு கட்டுறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் கிடையாதோ, தேவைப்படலையோ, அதுதான் ஒரு பெஸ்ட்டு வீடு அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு புரியல, வந்துடுறாரு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் காந்தியை சந்திக்கவே முடியல. ட்ரெயினில் வராரு. வரும்போதெல்லாம் அந்த வார்த்தைகள் வந்து அவருக்கு மோதிக்கினே இருக்குது. எந்த வீடு கட்டுறதுக்கு போக்குவரத்து தேவைப்படலையோ அதுதான் பெஸ்ட்டு வீடு. உனக்கு எங்கே எது கிடைக்குதோ அந்த பொருள்களை வச்சு கட்டுறது மட்டும்தான் ஒரு பெஸ்ட்டு ஹோம். நீ வந்து திருவண்ணாமலையில் கட்டுற ஒரு வீட்டுக்கு எதுக்குடா இட்டாலியன் மார்பிள் போடுற? கேரளாவில் கட்டுற ஒரு வீட்டுக்கு நீ எதுக்கு குஜராத் டைல்ஸ் வாங்கி போடுற? நீ அங்கே கிடைக்கிற மரங்களையே நிறைய பயன்படுத்து. கேரளாவில் நிறைய மரங்கள் இருக்குது, அதை பயன்படுத்து. ரீயூஸ்டு மரங்களை பயன்படுத்து. அந்த ஒரு வார்த்தைக்குள்ளே 1000 விஷுவல்ஸ் வந்து அப்படியே லாரி பெக்கருக்கு வந்து விரியுது. அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. எந்த வீடு கட்டுறதுக்கு போக்குவரத்து தேவைப்படலையோ அந்த வீடு தான் ஒரு பெஸ்ட்டு வீடு. எங்கே செம்மண் கிடைக்குதோ அந்த செம்மண்ணையே புளிக்க வச்சு காலில் மிதித்து அது கூட என்னென்ன சேர்க்கணுமோ சேர்த்து சிமெண்ட்டு யூஸ் பண்ணாமல் ஒரு வீடு கட்டு. அது வந்து 100 வருஷம் வரும். செங்கல்லே ரொம்ப அழகு தான். செங்கல் மேலே நீ ஏன்டா ஒரு பேஸ்ட் பண்ணி அதுக்கு மேலே ஒரு கெமிக்கல் போட்டு பெயிண்ட் அடித்து பட்டி பார்த்து இதெல்லாம் எதுக்கு? செங்கல்லே கட்டினா மிக அழகு இல்லையா? அப்புறம் தான் லாரி பெக்கர் வந்து எக்ஸ்போஸ்டு வீடுகள் வந்து கேரளா முழுக்க கட்டுறாரு. மனோன்மணியம்மன் யூனிவர்சிட்டிலாம் வசந்தி தேவி மேடம் முயற்சியால் எக்ஸ்போஸ்டு செங்கல் வச்சு கட்டப்பட்ட யூனிவர்சிட்டி தான் அது. அப்புறம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல கட்டடங்கள் ரொம்ப துணிஞ்சு செய்கிறவங்க செய்கிறாங்க. இந்த வீடு கட்டுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து ஒரு மிகப்பெரிய மன தைரியம் வேணும். ரெண்டாவது, முடிவெடுக்கிற இடத்துல நீங்கள் இருக்கணும். நீங்கள் இருந்தால் மட்டும்தான் ஒரு வீட்டை நீங்கள் ஆரம்பிக்கணும். முடிவெடுக்கிற இடத்துல உங்கள் வீட்டில் 3 பேர் இருந்தீங்கன்னா மிக நிச்சயமாக அந்த வீடு நின்றுடும். ஏன்னா உங்கள் ஒய்ஃப்க்கு ஒரு ரசனை இருக்கும், உங்களுக்கு ஒரு ரசனை இருக்கும், உங்கள் பசங்களுக்கு ஒரு ரசனை இருக்கும், உங்கள் பொண்ணுக்கு ஒரு ரசனை இருக்கும். உங்கள் பொண்ணோ பையனோ அப்படி நெட்டில் தேடி கூகுளில் தேடுறேன் நானே, இதை பாருங்கள் இந்த வீடு இப்படி தப்பு அப்படின்ட்டாங்கன்னா நீங்கள் அவுட்டு. அதனால் முழு சர்வாதிகாரியாய் அந்த வீட்டின் பெண்ணோ அந்த வீட்டின் ஆணோ அந்த வீடு கட்டுறதை கையில் எடுத்துக்கணும். யாருடைய யோசனைகளும் கேட்கவே கூடாது. ரெண்டாவது, இந்த தெருவில் போகிறவன் வரவன் நம்மளுக்கு விதிவசத்தால் சொந்தக்காரன்னு அமைக்கப்பட்டவன், விதிவசத்தால் துர்திருஷ்டவசமாக இவன்லாம் ஒரு செங்கல் கூட நம்மளுக்கு வாழ்க்கையில் எடுத்து கொடுத்தது கிடையாது. ஆனால் இவனுடைய வாடிக்கையே இந்த குறை சொல்கிறது தான். இது தப்புன்னுவான், இது வாஸ்துன்னுவான், இதை இடியுங்கன்னுவான், இது தப்புன்னுவான், அக்னி மூலையில் தான் கிச்சன் வரணுன்னா வருவான். இதெல்லாம் எதையுமே மைண்டில் எடுக்கக்கூடாது. ரெண்டாவது, ஜெயஸ்ரீக்கு நாங்கள் வீடு கட்டணும். நானும் ஷைலஜாவும் தான் அந்த வீடு முழுக்க முடித்தோம். அப்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 பேர் எடிட்டர் கிஷோர் உட்பட இதே மாதிரி நான் ஒரு வீடு கட்ட போகிறேன் சார் அப்படின்னு அதை ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துன்னு போனாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கூட கட்டலை. ஏன்னா நீங்கள் கட்டும்போதே அதற்கான எதிர்வினைகள் வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஒன்றும் இல்லை, உங்களை சென்டிமெண்ட்டாக ஒருத்தர் டச் பண்ணிட்டானா உங்களால் கட்ட முடியாது. வீடு கட்டினீங்கன்னா, சார் கருங்கல்லில் போய் சார் கட்டுறீங்க, கோயில் தான் சார் கருங்கல்லில் கட்டுவாங்க, கருங்கல்லில் போய் வீடு கட்டி யாராவது வாழ்ந்துக்கிறாங்க சார்? இந்த உலகத்தில் வாழ்ந்தவங்கலாம் கருங்கல்லில் கட்டி தாண்டா வாழ்ந்துக்கிறான். கொடைக்கானல் ஃபுல்லாக கருங்கல்லில் தான் கட்டிக்கிறான். பெரிய அழகான பில்டிங்ஸ்லாம் சென்னை உட்பட கருங்கல்லில் தான் இருக்குது. இப்படி சொல்லிட்டாங்கன்னா சென்டிமெண்ட்டாக நீங்கள் அஃபெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களால் கட்ட முடியாது. இப்போ வந்து என்னுடைய ஓட்டுநர் ரமேஷ்க்கு வந்து நாங்கள் ஒரு யூஸ்டு கருங்கல் வச்சு ஒரு வீடு கட்டினுக்கிறோம். எதையுமே புதுசாக வாங்க ட்ரை பண்ணாதீங்க. அது வந்து பயங்கர அபத்தம். அதுக்குள்ளே அழகே இல்லை. அருவுக்கால், ஜன்னல், கதவு எல்லாமே யூஸ்டு ஐட்டம்ஸ் வந்து கிலோ கணக்கில் கிடைக்குது. அதை வந்து வாங்க. அந்த அழகு, அந்த நேர்த்தி வந்து இப்போ வரவே வராது. இப்போ எல்லாம் மோல்டட், இப்போ எல்லாம் பிளாஸ்டிக், அப்படி தூரம் ஒன் யூஸ்டு எல்லாத்தையும் தூரத்துக்கு போடலாம். இப்போ ரமேஷ்க்கு நாங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து அப்புறம் கடகால் எப்படி போடுறோம் அப்படின்னாங்கன்னா, நாங்கள் எல்லா கடகாலுமே பாரம்பரிய முறைகளில் தான் போடுறோம். ஒரு ஜேசிபி வச்சு 3 அடி இல்லைருந்து 4 அடி ஆழம் தோண்டுவோம்.
அப்புறம் எங்கள் ஏரியாவில் நிறைய கருங்கல் இருக்குது, புரோக்கன் ஸ்டோன்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் நீங்கள் நாகரிகமாக சொல்லுவீங்க. எங்கள் ஊர் ஆளுங்க வந்து மோடிக்கல் அப்படின்வாங்க. மோடிக்கு எப்படி பேர் வச்சுக்கிறாங்க பாருங்கள் எங்கள் ஆளுங்க, மோடிக்கல்னு. அந்த மோடிக்கல்லை தூக்கி ஜேசிபிலே அந்த பள்ளத்துக்குள்ளே போட்டுட்டு செங்கல்ல நல்லா குழப்பி அது கூடயே போட்டுடணும். அது லேயர் 3 லேயர், கீழே கல், அதுக்கு மேலே செம்மண், அதுக்கு மேலே கல், அதுக்கு மேலே செம்மண், முடிஞ்சிச்சு. ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு வாரம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கு மேலே 3 அடி உயரத்துலையோ 2.5 அடி உயரத்துலையோ ஒரு இது ஃபவுண்டேஷன் எழுப்பிடலாம், ரூம்லாம் பிரிச்சிடலாம். இவ்வளோ தான் மொத்தமே. உங்களுக்கு வந்து நான் சொல்கிற வீட்டுக்கு ஒரு 10 சதுர வீட்டுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபாய் அதிகம், இவ்வளோ தான் ஆகுமே. அதுக்கப்புறம் கருங்கல் வந்து எங்கே கிடைக்குதோ அதை வாங்கி நீங்கள் வந்து ஈஸியாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ண முடியாது. காந்தி சொன்னது இங்கே ஒர்க் அவுட் ஆகுதா? ஏன்னா கனிம வளத்துறையில் கருங்கல்ல வந்து கிரைனட்டுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அதில் எங்கே கருங்கல் இருக்குதோ அங்கே கருங்கல், எங்கே செங்கல் இருக்குதோ அங்கே செங்கல், அப்படி யூஸ் பண்ணிக்கணும். இந்த கட்டட வேலைக்கு தயவுசெய்து இந்த சிமெண்ட்டுன்ற அநாகரிகத்தை நீங்கள் பயன்படுத்த வேணாம். நான் ரொம்ப கான்சியஸாக தான் அநாகரிகன்றேன். ஏன்னா அந்த கலரே ஒரு எரிச்சல் ஊட்டுற கலராக இருக்குது. இந்த சிமெண்ட்டு கலருன்றது நம்முடைய இயற்கையான நம்முடைய பாரம்பரியமான கலர் வந்து ரெட்டு தான். நீங்கள் செம்மண்ணை நல்லா புளிக்க வைக்கிறதுன்னு என்னென்னா, செம்மண் நல்லா கூச்சி வச்சுட்டு அது பெரிய குழி போட்டு முந்தின நாளே அதில் தண்ணியை ரப்பிடணும். தண்ணியை ரப்பிட்டு அடுத்த நாள் காலையில் நம்முடைய ஒர்க்கர் சொன்னாங்கன்னா காலில் போட்டு நல்லா மிதிப்பாங்க. அவங்க மிதிச்சுன்னா அந்த கல் வந்து மண் வந்து புளிச்சிடும். அப்படி எடுத்து மோந்து பார்த்தீங்கன்னா ஒரு புளிப்பு வாசனை வரும் மண்ணில். அந்த மண்ணை வந்து நல்லா வந்து குழைச்சிக்கணும். உங்கள் டேஸ்ட்டுக்கு அவ்வளோ சீக்கிரம் நான் விட முடியாது சொன்னீங்கன்னா அது கூட கொஞ்சம் எம்சாண்டோ, கொஞ்சம் மணலோ அல்லது கொஞ்சம் சிமெண்ட்டோ கலந்துக்கலாம். ஒரு அரை மூட்டை சிமெண்ட்டை கலந்துக்கலாம். இது அருமையான ஒரு பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கல்லை வச்சு முழுக்க இந்த ரெட் கலர் மண்ணிலே கட்டணும். ஒன்றும் ஆகாது. எவ்வளோ பெரிய அடை மழை வந்தாலும் அது கரையாது. அப்படியே கரைஞ்சா கூட கொஞ்சம் கரைஞ்சிச்சா கொஞ்சம் மண் அள்ளி அப்பிக்கலாம். இவ்வளோதான். இதுக்காக ரொம்ப இவன் சொல்கிறான். தயவுசெய்து இந்த தெருவில் போகிறவன் சொல்கிறத கேட்காதீங்க. ஒன்று. ரெண்டாவது, அவங்ககிட்ட நீங்கள் ஒரு பதில் விஷயம் பண்ணுங்கள். நீ சொல்கிற மாதிரி கட்டுறேன், ஒரு 100 மூட்டை சிமெண்ட் யாருக்கு பார்த்து சொல்லுங்கள். நீ சொல்கிற மாதிரி கட்டுறேன், ஒரு 2 லோடு இது எம்சாண்ட் அனுப்பிவிடு. 2 சாண்ட் மணல்னா அதோடு அவன் போயிடுவான். இரவு பிரஸ்ட்டு கூட வரமாட்டான் சொந்தக்காரனாண்டா அவ்வளோ. அதனால் எல்லோரும் ரெஃப்யூஸ் பண்ணுங்கள். இந்த பழமைவாதிகளை வச்சு உலகத்தில் எதுவுமே நம்ம சாதிக்க முடியாது. புதிய விஷயங்களுக்கு, நம்முடைய க்ரியேட்டிவ் விஷயங்களுக்கு நமக்கு புதிய சிந்தனைகள் தான் வேணும். இப்போது 7 அடி ஹைட்டில் 7.5 அடி ஹைட்டுக்கு மேலே தூக்காதீங்க. 9 அடி வேணும் சார், 10 அடி, 7.5 அடியில் காங்கிரீட் போட்டு முடிச்சிடணும். இந்த ஸ்லாப் அறுத்து வைப்பாங்கள்ல ஜன்னலுக்கு, கதவுக்கு முன்னாடி சாரல் உள்ள வடா இருக்குது, அதுக்கு வந்து பலகை கற்கள் இருக்குது. அது ரொம்ப சீப். ஃபுட்டு இந்த நான் எங்கள் ஊர் பக்கத்தில் அடியாண்ணாமல் இருக்குது, கிருஷ்ணகிரி கல் இருக்குது. இந்த மாதிரி கல்லுங்களை அளவு எடுத்து 5 அடியா 4 அடியா 4க்கு 3 அப்படின்னு எடுத்து வந்து அப்படியே மேலே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கல் கட்டடத்தில் ஆட்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா எல்லா ஊர்லேயும் க்ரேன் இருக்குது. அந்த க்ரேன் வந்து அந்த கல்லை தூக்கி பிஸ்கெட் அடுக்குங்களா அந்த மாதிரி அடிக்கிடுவாங்க. 1 மணி நேரத்தில். 1 மணி நேரத்துக்கு 1000 ரூபா தான் அதுக்கு வாடகை. 1 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு எல்லா ஸ்லாபும் முடிஞ்சிடுச்சு. அதுக்கு ஸ்லாபுக்கு மேலே ஒரே ஒரு கல் வச்சா போதும். ஒரே ஒரு கருங்கல் வச்சு முடிச்சுட்டு 1 வாரம் நல்லா காய போட்டு காங்கிரீட் போடலாம். காங்கிரீட் வந்து நம்ம நார்மல் காங்கிரீட் தான். கம்பி, சிமெண்ட்டு. இன்னும் நான் அந்த இடத்துக்கு போகல. இப்போ நாசர் சார்லாம் அந்த இடத்துக்குலாம் போயிட்டார். காங்கிரீட்டே சிமெண்ட்டு வேணாம், கம்பி வேணான்றார். எனக்கு அது தெரியல. நான் சாரை ஒரு தாட்டி கூட பேச சொல்லி அது காங்கிரீட் எப்படி போடலான்றத பற்றி கூட பேசலாம். போட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. இப்போ இதில் வீட்டை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, தரை வந்து 99% ரெட் ஆக்சைடு யூஸ் பண்ணுங்கள். ரெட் ஆக்சைடு வந்து சிமெண்ட்டில் கலந்து போட்டுட்டு, இப்போ ஃப்ளோர் பெயிண்ட்னே ஒன்று வருது. வேணுன்னா அதை யூஸ் பண்ணலாம், இல்லைனா அது கூட என்ன கேட்டால் செயற்கை தான். அப்படியே மழைன்னு தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு இளைஞர்களாக இருந்தால் சீப்பு வச்சு தலைவாரி பாருங்கள். அப்படி கண்ணாடி மாதிரி ஆகிடும் அந்த தரை. இதை விட ஒரு அழகான தரையை உங்கள் இட்டாலியன் மார்பிளும் கொடுக்க முடியாது, உங்கள் மொசைக்கும் கொடுக்க முடியாது, உங்கள் எந்த கிரைனட்டும் கொடுக்க முடியாது. அப்படியே ஒரு நீட்டாக இருக்கும், ஒரு இயற்கை தன்மையோடு இருக்கும். இதுதான் வீடு. முடிஞ்சிச்சா? இப்போ சுவரை பாருங்கள். சுவர் வந்து உங்களுக்கு அழகாக உருவாகிட்டு இருக்குமா? இந்த சுவத்தை ஒரு ஆசிட் வாஷ் பண்ணலாம். இந்த சிமெண்ட் நம்ம மேஸ்திரிங்களுக்கு சிமெண்ட்டை மேலே ஒரு பெரிய காதலில் அதை கட்டவே தெரில. அதனால் அப்படி ரொம்ப மண்ணாக இருந்துச்சு, சிமெண்ட் ஆகிடுச்சுன்னா ஒரு கல்லுலேயும் ப்ரஷ் வச்சு ஒரு ஆசிடை வச்சு அடிச்சுட்டு ஒரு அரை நாள் ஊற போட்டுட்டு ஒரு
கம்பி ப்ரஷ் போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு நல்ல ஹோஸ் பைப்பில் தண்ணி வச்சு கழுவி விட்டிங்கன்னா விக்டோரியா மகாராணிங்கிறாங்களே அந்த அம்மா மாளிகை மாதிரி இருக்கும் அது. நீங்கள் வந்து இதில் பேஸ்ட் பண்ண வேணாம், பெயிண்டிங் வேணாம், எந்த கான்ட்ராக்டுக்கும் போக வேணாம். இவ்வளோ தான் ஒரு வீடு. இந்த வீட்டில் நம்ம ஒரு 100 வருஷம் வாழ்ந்துட்டு செத்துட்டா போதும். இதுக்கு மேலே ஒரு வீடு வேணாம். அப்புறம் நமக்கு சோக்கால்டாக நம்ம மைண்டில் சில விஷயங்கள் பதிஞ்சிருக்கும். என்னென்னா, ஒரு வீட்டு ஹாலில் ஷோகேஸ் கட்டுவான் நம்மளால், டிவி வைக்கிறதுக்கு, பொம்மை வைக்கிறதுக்கு, தான் வாங்கின ஷீல்டெலாம் எல்லோரும் பார்க்கணுது. அதெல்லாம் வைக்காதீங்க. அப்படியே ப்ளைனாக இருக்கட்டும். டிவிலாம் வைக்கணும்னா இதே சுவத்திலே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஒரு மர டேபிள் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணலாம். பழைய பொருட்களை, யூஸ் பண்ண பொருட்களை உங்களுக்கு தகுந்த மாதிரி வாங்க கற்றுக்குங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸ்தட்டிக்கான விஷயம். அவ்வளவு நுட்பங்களும் அவ்வளவு பொறுமையும் இன்றைக்கு இருக்கிற தச்சர்களிடம் இல்லை. அவன் வரும்போதே மிஷின் எடுத்துன்னு வரான். வந்து இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே என்ன பண்ணணுன்னு நினைக்கிறான். அவர்களெல்லாம் கையில் செஞ்ச வேலைப்பாடுகள் இன்னமும் எல்லா ஊர்களிலும், எல்லா நகரங்களின் ஒதுக்குப்புறங்களிலும், எல்லா கிராமங்களிலும் மிச்சம் இருக்குது. நான் இப்போ ஒரு இடத்துல இருந்து பேசுனுங்கிறேன். இந்த இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் செங்கல் வீடுகள் இருக்குது. ஆனால் இந்த ஊரே கருங்கல்லால் நிறைந்திருக்குது. இந்த ஊரில் இருக்கிற வெள்ளை கற்களும் சிகப்பு கருங்கற்களும் எங்கேயுமே இருக்காது. ஆனால் அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தர் தான் அதில் வீடு கட்டிக்கிறாங்க. அவன் தான் கலைஞர், அவன் தான் ரசனை மிக்கவன். இதுதான் ஒரு வீடு கட்டுறதுக்கான விஷயம். என்னுடைய லைஃப்பில் நானும் ஷைலஜாவும் சேர்ந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10 வீடு கட்டிக்கிறோம். 10 வீடுனா எங்களுக்காக கட்டலை, நண்பர்களுக்காக கட்டி கொடுத்துக்கிறோம். ஜெயஸ்ரீ வீடு முழுக்க நாங்கள் தான் கட்டி கொடுத்தோம். கானகம் அப்படின்னு போட்டு ஜெயஸ்ரீ வீட்டை வந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் போய் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வீடை 1 மணி நேரம் டாக்குமெண்டேஷன் பண்ணிக்கிறாங்க. ஜெயமோகனுடைய பிளாகில் ஜெய்ஸ்டீன் வீடு அப்படின்ற தலைப்பில் ஒரு மிகப்பெரிய கட்டுரை எழுதுகிறார். என்னுடைய பிளாகில் ஜெய்ஸ்டீன் கல்வீடு என் பங்களிப்பு என்று நான் எப்படி அதை கட்டினன்றதை பற்றி எழுதுகிறேன். அப்புறம் செங்கலில் நாங்கள் கட்டின வீடுகள் முழுக்க செம்மண் வச்சு தான் கட்டிக்கிறோம். சிமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணிக்கிறோம். பல இடங்களில் யூஸ் பண்ணவே இல்லை, எக்ஸ்போஸ்டு இது. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் கட்டி முடிச்சுட்டு ஒரு பெயிண்ட்டை வந்து நாமளே உருவாக்கலாம், கெமிக்கல் இல்லாத பெயிண்ட்டை. அது என்னென்னா, ஒரு பாரல் நிறைய நல்ல செம்மண்ணை ஊற வச்சிடணும், தண்ணி போட்டு 10 நாள் புளிக்க வைக்கணும். அதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு அது கூட டெரக்கோட்டா பவுடர் அல்லது டெரக்கோட்டா பெயிண்ட் வருது, அதை கொஞ்சம் கலந்துக்கணும். இது கூட டிடிஎல் ஆயில் அப்படின்னு ஒன்று வருது, அதில் ஒரு 2 லிட்டர் எடுத்துக்காது. அது என்ன கிரிப்புக்கு கிட்டத்தட்ட ஃபெவிகால் மாதிரியான ஒரு கிரிப். இதை போட்டு பட்டி கலக்கிற மிஷின் ஒரு மிஷின் வருது. அந்த மிஷினை சுவிட்சில் போட்டு இது உள்ளே விட்டிங்கன்னா மோர் கடையிற மாதிரி கரைஞ்சிரும். ஒரு பிரமாதமான திரவம் வந்து அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல ரெட் கலரில் காய்ச்சப்பட்ட வெள்ளை பாயாசம் மாதிரி இருக்கும். அது அப்படியே எடுத்து நல்ல பெயிண்டிங்கில் வச்சு பேஸ்ட் பண்ணிட்டிங்கன்னா ஒரு உலக அளவில் ஒரு இப்போ அந்த வீடு அழகாகிடும். ஸ்மெல் அவ்வளோ நல்ல ஒரு கெமிக்கல் இல்லாத ஒரு ஸ்மெல் வரும். இதுக்கு மேட்சாக ஒரு ரொம்ப லைட் கலரில், ஒரு ஆஷ் கலரில் அல்லது இந்த ஒயிட் கலரில் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் போட்டிங்கன்னா அந்த வீட்டுக்கு இதை விட நேர்த்தியான ஒரு வீடு வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எல்லாருமே வீடு கட்டலாம். இந்த பேங்க் லோன் போட்டு இந்த பெட்டி வீடுகள் கட்டுறது வந்து தயவுசெய்து நம்ம எல்லோரும் வெளியே வரணும். கடைசியாக இக்கூஸ்ரோ அப்படின்னு ஒரு முக்கியமான படங்கள். அந்த படத்தில் ஒருத்தன் வந்து காட்டுக்குள்ளேயே இருப்பான். இந்த காட்டை சர்வே பண்ண போகிறவனுக்கு வந்து அவனை என்னென்னமோ சொல்லி கூட்டின்னு வந்துடுவாங்க, நாட்டுக்கு கூட்டின்னு வந்துடுவாங்க. அந்த கேப்டன் வீட்டில் வந்து அவன் இருப்பான். அவன் மிலிட்ரி கேப்டன், சர்வே கேப்டன். அவனை வீட்டை விட்டுட்டு அவன் போயிடுவான். அவனுக்கு டிவிலாம் இருக்கும், அவனுக்கு எல்லா வசதி இருக்கும், பார் இருக்கும். அவன் அப்படியே சாயங்காலம்னா அவன் தான் பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியே உட்காந்துப்பான். அந்த கேப்டன் வந்து முடிச்சுட்டு வந்த உடனே கேட்பான், என்ன இக்கூஸ் ரோடு இங்கே இருக்கிற, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்பான். கேப்டன், நீங்களாம் எப்படி கேப்டன் இந்த பொட்டி வீட்டில் இந்த பொட்டியில் இருக்கிறீங்கன்னு கேட்பான். நான் என் காட்டுக்கே போயிடுறேன்னுவான். காடை வந்து ஒரு மிகப்பெரிய லேண்ட்ஸ்கேப்புக்குள்ளே, ஒரு மிகப்பெரிய பறந்த வெளிக்குள்ளே ஒரு பார்த்த மனுஷனால் நீங்கள் சொல்கிற அப்பார்ட்மெண்ட்டில் பெட்டி வீடுகளில் வாழவே முடியாது. அதில் கொஞ்சமாச்சும் மாற்றி வீடுகளை நாம் வந்து இயற்கையான முறையில் கட்டணும். அதுக்கான எல்லா வேலைகளையும் செய்யணும். எனக்கு வந்து இன்னும் நல்ல உடல் பலமும் நல்ல ஜீவனும் அது மாதிரி எல்லாமே ஒரு வேளை இயற்கை நீட்டித்து கொடுத்தால் இன்னும் 10 நண்பர்களுக்கு நான் சொல்லிக்கினே இருக்கிற அந்த எங்கள் காய்கறி விற்கிற அம்மா கஸ்தூரிக்கு உட்பட 10 வீடுகளை இந்த முறையில் தான் நான் கட்டி முடிப்பேன். அது பற்றியான எந்த விஷயங்களும் நீங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளலாம். வெறும் கதை சொல்லலும் ஆளுமைகளை பற்றி மட்டும் பேசுவதும் இல்லாமல் இயற்கையான வீடுகளை, மாற்று வீடுகளை
கண்டுபிடிப்பது எப்படி, அதாவது கட்டமைப்பது எப்படி, கட்டி எழுப்புவது எப்படி என்பதை பற்றியான வீடியோவாக இருக்கும். அப்புறம் எல்லாத்தையும் ஜனங்க வந்து சிம்பிளைஸ் பண்ணணும். ஒரு பீரியட்லேயும் ஒன்று இருக்குது. என்னென்னா இயற்கை வேளாண்மைன்னு சொன்னோம். இயற்கை வேளாண்மைன்றோட கான்செப்டே என்னன்னா, உரம் போடாத, யூரியா போடாத, பூச்சி மருந்து அடிக்காத, காய்கறிகளை மற்ற தானியங்களை விளைவித்து மக்கள் சாப்பிடணுன்றது. நீ இந்த சாதாரண அரிசி 60 ரூபாடா, இயற்கை வேளாண்மையில் விளைவிச்ச அரிசி 600 ரூபாடான்னு சொன்னால் நீ மக்களை ஏமாத்துறன்னு அர்த்தம். நீ வந்து இதெல்லாம் செய்யாமல் ரொம்ப அவன் 60 ரூபாய்க்கு விற்றானே நீ 40 ரூபாய்க்கு விற்கணும். அப்புறம் இந்த வீடு கட்டுறதுக்கு 8 லட்ச ரூபா ஆகும்னா இயற்கை வீடுகள் கட்டுறதுக்கு உனக்கு 3 லட்ச ரூபா தான் ஆகணும். அப்படி இல்லாமல் இது அப்படிங்க இது இப்படிங்கன்னு 4 இங்கிலீஷில் பேசிட்டு இந்த ஸ்ட்ரக்சர் அப்படி வரணும், இதை வந்து இப்படி பண்ணணும்னு ஒரு கான்ட்ராக்டரை கூப்பிட்டு ஒரு ஆர்கிடெக்டை கூப்பிட்டு நீங்கள் போய் உள்ளே மாட்டிக்கினீங்கன்னா சாதாரண வீடு கட்டுறதை விடவும் அதிகமான காஸ்ட்டே அவங்க கொடுப்பாங்க. அப்புறம் நீங்கள் கூட்டின்னு வர மேஸ்திரிகள், உங்களுடைய ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்களே, அவங்களுடைய மூளைகள் சில விஷயத்துக்கு பழக்கப்பட்டது. அவங்க இதுக்குள்ளே திரும்பவே மாட்டாங்க. இந்த வேலையே உங்களால் வாங்க முடியாது, நீங்கள் வெறுத்துருவீங்க. நான் ஜெயஸ்ரீ வீடு கட்டும்போது 6 மேஸ்திரி மாற்றிக்கிறேன். அவர்களுக்கு நல்ல கிளாஸ் இருக்கணும், ஒரு நாள் கிளாஸ் இருக்கணும், இந்த மாதிரி வீடியோஸை போட்டு காமிக்கணும், மாற்று வீடுகளை பற்றியான டாக்குமெண்ட்ரி படம் போட்டு காமிக்கணும். அப்படி போட்டு காமிச்சு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அப்புறம் ஆரம்பிக்க வைக்கணும். அப்படியே கன்வின்ஸ் தொழிலுக்கு போகும்போது அவங்க பழைய ஞாபகம் வந்துடும், பழையபடியே ஆரம்பிப்பாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் கூட இருந்து கரெக்ஷன் பண்ணணும். மெடிக்கல் லீவ் போடணும், பொய் சொல்லணும், எனக்கு உடம்பு சரியில்லை, லாஸ் ஆஃப் பே போடணும். அவங்க கூட உட்காந்து இந்த வீட்டை முடிக்கணும். வாழ்நாள் கனவு இல்லையா ஒரு வீடு? அப்படி ஒரு வீடு கட்டி பக்கத்தில் 4-5 தென்னை மரங்கள் வைத்து 2-3 நாகப்பழங்கள் வைத்து கிளிகளை உங்கள் வீடுகளுக்கு அழையுங்கள், பறவைகளை உங்கள் மரங்களுக்கு அழையுங்கள், அவைகளுக்கு பழம் கொடுங்கள், அவைகளுக்கு தானியத்தை கொத்த கொடுங்கள். நீங்கள் ஒரு கை விதை நெல்லை, விதை தானியத்தை, விதைகளை எடுத்துக்கொண்டு உலகம் முழுக்க இருக்கிற இந்த பரந்த வெளிகளில் நம் குழந்தைகளை வைத்து, நம்முடைய முதியவர்களை வைத்து வீசி எறியுங்கள். அது ஈரப்பதத்தில் முளைத்து உலகமெங்கும் ஒரு மிகப்பெரிய விருட்சமாக வளரும்.